அறுசுவை சுகபோஜனம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி வெற்றிலை சாதம். வெற்றிலை சாதம் ரெசிபிக்கு போறதுக்கு முன்னாடி வெற்றிலையை பத்திய சில தகவல்கள். கூட்டு குடும்ப முறை இருந்த காலத்துல கணவனும் மனைவியும் தங்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கிறதுக்காக தாம்பூலம் போடுறது அப்படிங்கிற ஒரு நேரத்தை பயன்படுத்திக்கிட்டாங்க. மேலும் அந்த கால உணவுல பாத்தீங்கன்னா காரத்தன்மை மிகுதியா இருந்துச்சு. அதாவது அல்கலினிட்டி அப்படிங்கிற காரத்தன்மை 80%, அசிடிட்டி 20% இருந்துச்சு. ஆனா இப்ப நம்ம எடுத்துக்கிற உணவு முறை அப்படியே தலைகீழா இருக்கு. அசிடிட்டி 80%, அல்கலினிட்டி 20% குறைஞ்சிருச்சு. அதனாலதான் நமக்கு செரிமான கோளாறு போன்ற பல உடல் பிரச்சனைகள் ஏற்படுது. இந்த வெற்றிலையோட மருத்துவ பலன்கள் ஏராளமானது. அதுல ஒரு சிலது என்னன்னு பாத்தீங்கன்னா, சளி மற்றும் இருமலுக்கு இது அருமருந்தா இருக்கு. தலைவலி, சர்க்கரை வியாதி போன்ற நோய்களுக்கு கூட இந்த வெற்றிலைய பயன்படுத்துறாங்க. மேலும் உடல்ல ஏற்படுற கட்டிகளுக்கு கூட இந்த வெற்றிலை மருந்தாக பயன்படுது. இந்த வெற்றிலைய தொடர்ந்து எடுத்துக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. இப்போ இருக்கிற காலகட்டத்துல இம்யூனிட்டி பவர்ங்கிறது நமக்கு ரொம்பவே தேவைப்படுது. அதனாலதான் நம்ம பாரம்பரிய உணவுல ஒன்னான இந்த வெற்றிலை சாதத்தை எப்படி செய்யறது அப்படிங்கறத இந்த வீடியோ மூலமா பார்க்கலாம். வெற்றிலை சாதம் செய்ய தேவையான பொருட்கள்: வடிச்ச சாதம் 1 கப், நல்ல நெத்துப்பதமா வடிச்சுக்கோங்க. மிளகு, தனியா ரெண்டும் ஒரு ஸ்பூன், ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம் ஒரு 8 வெங்காயத்தை பொடுசா நறுக்கியிருக்கேன், ஒரு சின்ன தக்காளியை பொடுசா கட் பண்ணியிருக்கேன், தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய், ஜீரகம். இந்த அளவுக்கு சாதத்துக்கு 3 வெத்தலை எடுத்திருக்கேன். 3 வெத்தலையே இந்த அளவு சாதத்துக்கு போதுமானது. உப்பு நான் ஒருத்தவங்களுக்கு செய்யற அளவுக்கு அளவு எடுத்திருக்கேன். இது எத்தனை பேருக்கு தகுந்த மாதிரி அளவை கூட்டிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வைக்கிறேன். பேன் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். இப்போ 2 பேருக்கு செய்ய போறோம் அப்படின்னா இந்த ரைஸை 2 கப் ஆக்கிக்கோங்க. இந்த பேன் சூடானதுக்கு அப்புறம் நம்ம மசாலா ஃப்ரெஷ்ஷா வறுத்து அரைக்க போறோம். அதுக்காக மிளகு, தனியா ரெண்டுத்தையும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுவோம். பொன்னிறமா வறுத்து வரட்டும், கரிஞ்சிடக்கூடாது. ஃப்ரெஷ்ஷா மசாலா அரைக்கிறதுனால டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மிளகும் தனியாவும் வறுத்து வந்ததுக்கு அப்புறம் பொன்னிறமா சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறம் மிளகாவை போட்டுக்கோங்க. இது 3த்தையும் நல்ல பொன்னிறமா ட்ரையா வறுத்து எடுத்துக்கணும். இதுல தூள் பெருங்காயம் ஆட் பண்ண போறேன் நான். இப்ப வெத்தலைய பொடுசா கட் பண்ணிருக்கேன். நம்ம வறுத்ததை பொடி பண்ணிருக்கேன். அது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு தூள் பெருங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். தூள் பெருங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதே கட்டி பெருங்காயம்னா நீங்க அப்ப வறுத்தே அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னா, ரெடி பண்ணிருக்கிற பேனை வச்சு நல்லெண்ணெயை ஊத்திக்கிறோம். இது பாரம்பரிய சமையல்ங்கிறதுனால நான் நல்லெண்ணெய் ஊத்துறேன். நல்லெண்ணெய்க்கு பதிலா நீங்க நெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் இன்னமும் கூட கொஞ்சம் சுவை அதிகமா தான் இருக்கும். நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் அதுல 1 ஸ்பூன் ஜீரகத்தை போட்டுக்கிறேன். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வரணும். எந்த மசாலா ஜாமாவுமே கருத்துறக்கூடாது. நல்ல பொன்னிறமா மாறி ஜீரகத்தோட வாசனை நமக்கு வர வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க, வறுத்துக்கோங்க. ஜீரகம் நல்லா வறுந்து வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம பொடுசா கட் பண்ண சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ண போறோம். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்ல டேஸ்ட் கொடுக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சின்ன வெங்காயம் கிடைக்காத பட்சத்துல நீங்க பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்ல ஒரு கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த பாருங்க கிளாசி ஃபினிஷ் அப்படிங்கிறது இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்துக்கணும். வெங்காயம் நல்லா வறுத்ததுக்கு அப்புறம் தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப தக்காளியும் நல்லா குழஞ்சி வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணணும். இது கூட சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நான் சால்ட் கொஞ்சம் ரைஸுக்கும் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் ரைஸ் கூட சால்ட் இது பண்ணல. தக்காளி வெங்காயம் ரெண்டும் நல்லா வேகட்டும். இப்ப வெங்காயம் தக்காளி வேகாம மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா கொத்தி விட்டுக்கோங்க. நல்லா ரெண்டும் மசிஞ்சு வெந்து வந்திருக்கணும். இப்ப நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு தக்காளியும் வெங்காயமும். இது கூட நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண பவுடரை நான் ஆட் பண்ணிக்கிறேன். பவுடரும் கரிஞ்சிடக்கூடாது, கரியாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு இந்த எண்ணெய் பிரிஞ்சு வருது இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும்.
இதெல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் பொடிசா கட் பண்ண வெத்தலையையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. வெத்தலை ஆட் பண்ணி ரொம்ப நேரம் அடுப்புல இருக்கக்கூடாது. வெத்தலையோட நெடி ஒரு 1 மினிட்குள்ளவே நமக்கு வந்துடும். அந்த நெடி வரப்பவே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். கலர் சேஞ்ச் ஆக விட்டுறாதீங்க. வெத்தலை ஆட் பண்ணி கொஞ்ச நேரத்திலே ஆஃப் பண்ணிடுங்க. நமக்கு இப்போ மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம ரைஸை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து கலர வேண்டியதான். அழுத்தி பிசைஞ்சிங்கன்னா குழஞ்சிரும். அப்படி செஞ்சிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமா நல்ல லைட்டா பொறுமையா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா ரைஸை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, சுவையான சூடான வெற்றிலை சாதம் தயார். இது குழந்தைங்க இருக்கிற வீட்டில் மாசத்துக்கு 1 தடவை இல்லை 2 தடவை கூட செஞ்சு கொடுங்க. கசாயமா குடிக்கிறத விட இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும். மேலும் ஒரு சுவையான வீடியோவில் உங்களை மறுபடியும் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.